காணலாம், கழிக்கலாம், கவி புனையலாம், பாடலாம், பணியலாம், பல்கலை அறியலாம், நாடலாம், நவிழலாம், நல்லென பெருக்கலாம், தேடாமல் தெளியலாம், சிவசிந்தனை ஒன்றினாலே. வழியும் பாலின் நிறம் மாறும் நீலம், கரைந்து வினைகள் பார்க்கத் தீரும், உறையும் பணியில் உலவும் ஈசன், பிறையும் நதியும் சிகை சூடிய தம்பிரானே. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். இனி சிவானந்த லஹரியின் 67வது ஸ்லோகத்தை காண்போம். பகுவித பரிதோஷ பாஷ்பூர ஸ்புட புலகாங்கித சாரு போக பூமிம் சிரபத பலகாங்க்ஷி சேவ்யமானாம் பரம சதா சிவ பாவனாம் பிரபத்யே. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். அடைக்கலம் நீ எனவே கொண்டேன் ஆதி சிவ பரம்பொருளே, நித்தம் சிவ தியானத்திலே மூழ்கி முக்தி பெறவே முனைகின்றேன். பற்பல அனுபவம் மேவி பல நூறு பயனும் கொண்டேன், பொற்பதம் போற்றி பணிந்தே புண்ணிய விளை நிலமானே. இப்பாடலின் விளக்கமானது, ஆதி சிவமெனும் ஆதி அந்தமில்லா அற்புத பரம்பொருளே, நிலையான பதவி என்ற மோட்சத்தை முக்தியை அடைய விரும்புகின்றவர்களால் போற்றப்படும் மேலான சதா சிவமே, சிவநாமம் ஒன்றையே தியானமாய் கொண்டு உன்னை அடைக்கலம் அடைந்தேன். உன் நாம ஸ்மரணையே புது புது ஆனந்தத்தை என்னுள்ளே ஏற்படுத்துகிறது. அதனால் புண்ணிய விளைநிலமாக சிவ தியானம் அமைந்து வீடு பேற்றை அடைய பேருதவியாக அமைகிறது. ஸ்ரீ குருப்யோ நமஹ. இடப வாகனார் சிவனின் இடமுடைமை நாயகியும் இனிமையும் இதமான சொல்லுடை இமயன் மகள் பார்வதியும் சொல்லில் வடிக்க முடியாத பேரெழில் கொண்டவளாயும் சொக்கனின் சொந்தமானவளாய் உலகெல்லாம் உள்ள எல்லா உயிர்களுக்கும் அன்னையானவளாய் திகழ்கின்ற ஆதிபராசக்தியின் அழகு தோற்றத்தில் லயித்து அற்புதமான 100 ஸ்லோகங்களை அளித்தவர் ஸ்ரீ ஆதிசங்கரர். அவர் அளித்த இந்த ஸ்லோகங்கள் யாவும் மனிதகுலத்துக்கு தேவையான அனைத்து நற்பயன்களையும் மங்கள நலன்களையும் அள்ளித்தர வல்லது, ஆனந்தம் நிறைந்தது, எல்லா தடைகளையும் நீக்கி மனையில் மகிழ்ச்சியை என்றும் நிலைத்திருக்க செய்வது. இதன் பயனை நாம் சொல்வதை விட அனுபவித்து ஆனந்தம் அடைந்தவர்கள் அநேகம். எங்கும் நிறை ஏந்திரையாளை, எல்லோர்க்கும் இனியவளை, தங்குமிடம் பொங்கி தழைக்க வைக்கும் தாயவளை, தலைவியை, தற்பறையை தமிழ் கொண்டு வணங்கி வாழ்த்துவோம் வாருங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. முதலில் 67வது ஸ்லோகத்தை காண்போம். கராக்ரேண ஸ்பிருஷ்டம் துஹினகிரிணா வத்சலதயா
गिरीसेनोदस्तम् मुहुरतरपाना कुलदया करग्राह्यं सम्भोत् मुखमुकुरवृन्दं गिरिसुदे कदङ्कारं ब्रूमस् दव सुपुकमौपम्य ரஹிதம். தமிழ் பாடல் வரிகளில் இந்த 67வது ஸ்லோகத்தை காண்போம். அழகு மகள் வதன முகம் தொட்டு மகிழும் மலையரசன் மகிழ்வே பருகும் உன் இதழமுதம் உண்டு பரவசம் கொள்ளும் சிவனார் சுகமே உலகம் அறியா உன்னத உதட்டாளே உள்ளதோ ஒரு மொழியும் உன் எழில் புகழவே. அன்னையே, உன்னை தன் அன்பு மகளாய் பெற்ற மலையரசன் இமயவான் தன் கைகளால் உன் முகவாயை கனிவாய் தொட்டு மிக்க மகிழ்ச்சி கொள்கிறான். உலகத்தையே ரட்சிக்கும் உனது பதியாகிய சிவபெருமான் உன் இதழமுதம் பருகி பரவசம் கொள்கிறார். உன் ஆதரங்களின் எழிலை எடுத்துச் சொல்ல வாய்மொழி ஏதும் உண்டோ? உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.